ரெமோ கரடியும் அணில் நண்பனும். ஒரு அடர்ந்த வனத்தில் ரெமோ என்ற குண்டான துருதுருப்பான கரடி குட்டி ஒன்று வாழ்ந்து வந்தது. ரெமோவுக்கு புதிய வண்ண பலூன்கள் என்றால் உயிர். ஒரு நாள் அது நீல நிறத்தில் பளபளக்கும் ஒரு பெரிய பலூனை வைத்து தனியாக விளையாடி கொண்டிருந்தது. ரெமோ தன் குட்டை கைகளால் பலூனை தட்டி தட்டி மேலே எறிந்து பிடித்தது. அப்போது உற்சாக மிகுதியில் அது பலூனை ரொம்ப உயரமாக தூக்கி எறிந்து விட்டது. விபரீதம்! அந்த பலூன் காற்றின் போக்கில் அடித்துச் செல்லப்பட்டு அங்கிருந்த ஒரு உயரமான மாமரத்தில் இருந்த கிளைகளில் சிக்கிக்கொண்டது. ரெமோ பதறியது. அதன் பலூன் மிக உயரத்தில் கிளைகளுக்குள் மாட்டிக்கொண்டு காற்றுக்கு அசைந்தாடி கொண்டிருந்தது. ரெமோ மரத்தில் ஏற முயன்றது. ஆனால் அதன் குண்டான உடல் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஏமாற்றத்துடன் அது என் பலூன் என்று வருத்தத்துடன் முணுமுணுத்தது. அந்த சமயத்தில் அங்கிருந்த இன்னொரு மரக்கிளையில் வசித்து வந்த அணில் ஒன்று ரெமோவின் சோகமான முகத்தை பார்த்தது. அது வேறு யாருமில்லை, ரெமோவின் இனிய நண்பனான சுட்டி அணில்தான். அணில் ரெமோவை பார்த்து, என்ன ரெமோ, ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டது. ரெமோ நடந்ததை சொன்னது. அணில் மாட்டியிருந்த பலூனை பார்த்தது. கவலைப்படாதே ரெமோ, நான் இருக்கிறேன் என்று உற்சாகத்துடன் சொன்ன அணில் சட்டென்று தனது வேலையை ஆரம்பித்தது. தன்னுடைய கூர்மையான நகங்களை பயன்படுத்தி அணில் கண் இனிமைக்கும் நேரத்தில் சுறுசுறுவென மரத்தின் உச்சிக்கு ஏறியது. கிளைகளுக்கிடையே கவனமாக நகர்ந்து சென்று பலூன் மாட்டியிருந்த இடத்துக்கு சென்றது. கஷ்டப்பட்டு மெதுவாக பலூனின் கயிற்றை அவிழ்த்து கீழே நின்றிருந்த ரெமோவை நோக்கி பலூனை கவனமாக கீழே போட்டது. ரெமோ மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. நன்றி நன்றி என் அருமை நண்பா, உன்னால் மட்டும்தான் இதை செய்திருக்க முடியும் என்று கத்தியது. அணில் சிரித்து கொண்டே கீழே வந்தது. இப்போது ரெமோவும் அணிலும் சேர்ந்து அந்த நீல பலூனை வைத்து விளையாட ஆரம்பித்தன. அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்தார்கள், சிரித்தார்கள், மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அன்றிலிருந்து ரெமோ கரடியும் சுட்டி அணிலும் காட்டில் இருந்த நண்பர்களுக்கெல்லாம் மிகச் சிறந்த நண்பர்களாக திகழ்ந்தனர்.